friends, welcome to shopping hall. நம்ம இன்னைக்கு full set combo சுடிதார் தாங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. இதோட fabric பாத்தீங்கன்னா ரயான்ங்க. இதுல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா umbrella top, legging pant, shawl இருக்குங்க. இதோட மொத்தமான price பாத்தீங்கன்னா 396 மட்டும் தாங்க. shipping வந்து 30 rupees வருங்க. delivery time வந்து just 2 or 3 days தாங்க இருக்கும். இதுல நிறைய கலர்ஸ் and நிறைய டிசைன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கும். இதுலயே பாத்தீங்கன்னா 80 கலர்ஸ் கிட்ட வந்து அவைலபிளா இருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த விலைக்கு கண்டிப்பா யாராலையுமே தர முடியாதுங்க. ரொம்ப கம்மி பிரைஸ். நீங்க கடையில போயிட்டு ஒரு அம்பர்லா டாப் எடுக்கணும்னு சொன்னாலே அது வந்து 500 ரூபாங்க. ஆனா நம்ம கிட்ட வந்து ஒரு அம்பர்லா டாப், லெகின் பேண்ட், அதுக்கு வந்து மேட்சிங்கான ஷால்ங்க. இது மொத்தமான வேலை பாத்தீங்கன்னு சொன்னா வெறும் 396 மட்டும் தாங்க. இதோட சைஸ் பாத்தீங்கன்னு சொன்னா டபுள் எக்ஸ்எல்ங்க. ஆனா நம்ம கிட்ட எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல், 4XL, 5XL எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க அட்மின் நம்பரை கான்டாக்ட் பண்ணலாங்க. நான் எங்களோட குரூப் லிங்க் கமெண்ட் பாக்ஸ்ல கொடுக்குறேங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சொன்னா மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.